மக்களே பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை. எனக்கு இன்னும் தெரில, செம்மையாக மழை அடிக்குது பாருங்கள். பார்த்தீங்களா செம்ம மழை. கீழெல்லாம் பாருங்கள் வழுக்கி விழுந்துற மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது மழை. பார்த்தீங்களா இவங்க கேட் வந்து காமிக்கிறாரு. காற்று வருது, காற்று காற்று வருது மக்களே. இந்த காற்றுல நான் உங்களுக்கு வெளியில் காமிக்கிறேன். பார்த்தீங்களா மக்களே ஃபுல்லாக தண்ணி, இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி தான். அங்கே பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்களா ரொம்ப மழை மக்களே.